ஹாய், இன்னைக்கு நான் உங்களுக்கு என்னோட வீடியோ நீங்கள் யாருக்கனே பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு காட்ட போகிறது என்னென்னா, ரூபிக் கியூப் இருக்குல்ல, அதில் ஃபுல் கலர் எப்படி உண்டாக்குறாது. இப்போ பாருங்கள், சென்டராக்கு எல்லு. நான் இப்போ அதை எப்படி உண்டாக்குறேன்னு பாருங்கள். இப்படி இப்படி பின்ன நீங்கள் பார்த்துப்பீங்க. ஸோ நான் இப்படி பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன், இன்னும் இப்படி பண்ணேன். இப்போ நமக்கு கொஞ்சம் கலர்ஸ் கிடச்சிச்சு. அடுத்ததான் நம்ம பண்ண போகிறது என்னன்னா, இப்படி பண்ணேன், பின்ன இப்படி கொண்டு வரணும், பின்ன இதை எப்படி பண்ண, பின்ன இதை எப்படி பண்ணி, இப்படி பண்ணி, இப்படி பண்ணி, இப்படி பண்ணி, இப்போ நமக்கு இது கிடச்சிருக்கு. என்ன பண்ணோம்னா, இது கரெக்டாக கவனிச்சு இப்படி பண்ணி, இது இப்படி கொண்டு வந்து, இது இப்படி கொண்டு வந்து, இது இப்படி பார்த்தீங்களா. இப்போ இதோட இல்லை கலர்ஸ் இது ரெண்டும் வந்துடுச்சு. அடுத்தது என்னென்னா, இதை இப்படி பண்ணுங்க, இதை இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இது இப்படி பண்ணுங்க, இது நான் சொன்ன மாதிரியே இது இப்படி பண்ணுங்க, இல்லை இது இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இதே மாதிரி இப்படி பண்ணுங்க. நான் என்ன பண்ணுறேன்னா, இப்படி பண்ணுங்க, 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 இப்படி பண்ணுங்க. இனி இதை இப்படி கொண்டு வந்துடுங்க. இப்படி பண்ணி இப்படி பண்ணி இப்படி போடுறோன்னா, இப்போ நம்ம வேலை முடிக்கிறதுக்கு வந்து அவங்க இப்படி பண்ணுங்க, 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 இப்படி இப்படி பண்ணுங்க, அப்புறம் இப்படி பண்ணுங்க, இப்படி இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி. ஸோ நமக்கு இல்லை ரூபிக்ஸ் கியூபில் இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், யாருக்கு வேணாலும் அனுப்பி கொடுங்க, என்ன அனுப்புங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார் Awhile கேம்ஸ். இல்லை நான் வந்து ஒன் சைடோட ஒன் லேயரோட கலர் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். அடுத்தது ஃபுல் இல்லைன்னு கலரே அடுத்த வீடியோ நான் சொல்லித்தரேன். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பாய்.